தமிழகம் மற்றும் புதுவையில் அடுத்து வரும் 24 மணி நேரம் முதல் 48 மணி நேரத்திற்குள் வடகிழக்கு பருவமழை தொடங்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதை கடந்த 2 மாதங்களுக்கு முன்னரே தெளிவாக 21ஆம் தேதி முதல் 23ஆம் தேதிக்குள் தொடங்கும் என பகுதி முதல் அறிக்கை, பகுதி 2வது அறிக்கை வடகிழக்கு பருவமழையில் தெளிவாக முத்துசெல்வம் யூடியூப் சேனல் பக்கத்திலிருந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் இன்றைக்கு செக் பண்ணி பார்த்தா கூட அந்த தகவல் அப்படியே இருக்கும். இந்த சூழ்நிலையில் வங்கக்கடல் பகுதியில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியும், அரபிக்கடல் பகுதியில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமும் நிலவி வருகிறது. குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தை பொறுத்தவரையில் ஏமன் நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வங்கக்கடல் பகுதியில் நிலவி வரக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி தொடர்ந்து வலுப்பெற்று ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினம் முதல் ஸ்ரீஹரிகோட்டா முதல் விசாகப்பட்டினம் முதல் நெல்லூர் இடைப்பட்ட பகுதிகளில் கரையை கடப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அதிகாலையிலேயே சென்னை அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மழை பெய்து கொண்டிருக்கிறது. அடுத்து வரும் மணி நேரங்களில் தமிழகத்தின் படிப்படியாக அந்த லெவல் புஷ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போதைய நிலவரப்படி வெர்சன் டிஸ்டர்பன்ஸ் விபி கன்வெக்ஷனை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுக்குள்ளே வந்துக்கிட்டு இருக்கு. அதிகாலை நேரத்தில் அந்த குளிர் என்பது பதியாக கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் வெர்சன் டிஸ்டர்பன்ஸ் விபி விலகி வடகிழக்கு பருவமழை 2023 அந்த கிழக்கு திசை காற்று வலுவாக இன்று மாலை முதல் தொடங்கியிருக்கிறது. இதன் காரணமாக தமிழகத்தில் மீண்டும் 22ஆம் தேதி நாளை முதல் மழைப்பொழிவு தீவிரமடைய இருக்கக்கூடிய நிலையில் இன்றைய தினம் 21ஆம் தேதி மேலும் கடந்த 2 நாட்களாக தமிழ்நாட்டில் மழைப்பொழிவு குறைவாக இருந்தது. இந்த சூழ்நிலையில் நாளை முதல் மீண்டும் மழைப்பொழிவு அதிகரிக்கும். வடகிழக்கு பருவமழை பொறுத்தவரையில் வடகிழக்கு பருவமழை நாளை மறுதினம் தொடங்கி அடுத்த 9 தினங்களுக்கு இயல்பு நிலையிலே இருக்கும். இயல்பான நிலை, அதாவது வலுவிழந்த நிலையிலே காணப்படும். பிறகு வரக்கூடிய அந்த 9ஆம் தேதி கிட்டத்தட்ட 29ஆம் தேதிக்கு பிறகு, அக்டோபர் 29ஆம் தேதிக்கு பிறகு வடகிழக்கு பருவமழை வலுவடையக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எல்லினோ சீசன் ப்ளஸ் பாசிட்டிவ் ஐஓடி, சூப்பர் பாசிட்டிவ் ஐஓடி இந்த சீசன் நிலவின்ற காரணத்தினால எல்லினோ சீசன் கண்டிஷன்ஸ் ஆஃப் த மீனிங் இன் 3 பாயிண்ட்டுக்கு மேலே போகணும். இப்போ 3 பாயிண்ட்டுக்குள்ளே இருக்குது. இப்போ 3 பாயிண்ட்டுக்கு மேலே போயிடுச்சுன்னா சூப்பர் எல்லினோ அப்படின்றத சொல்லிடலாம். இப்போ எல்லினோ சீசன் கண்டினியூ ஆகிக்கிட்டு இருக்கு. இன்னும் வரக்கூடிய நவம்பர் டிசம்பர் மந்தில் இந்த எல்லினோ சீசன் 2.50 நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. 3க்கு போகிறதுக்கான சான்சஸ் பார்த்திங்கன்னா டிசம்பருக்கு பிறகே காணப்படுகிறது. 3க்குள்ளே மேக்ஸிமம் 2.50க்குள்ளே இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எல்லினோ சீசன்ஸில் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் இயல்பை விட அதிகமான மழைப்பொழிவு தமிழகத்தில் பதிவளிக்கிறது. இந்த வருஷத்தை பொறுத்தவரையில் எல்லினோ சீசன்ஸில் அதிகமான மழைப்பொழிவுகள் தென் மாவட்டங்களுக்கு எதிர்பார்க்கப்படுகிறது. டெல்டா மற்றும் வட மாவட்டங்களுக்கு இந்த ஆண்டு மழைப்பொழிவின் தாக்கம் அதிகமாக இருக்கும். குறிப்பாக சென்னை முதல் நாகப்பட்டினம் இடைப்பட்ட பகுதிகளில் அதிகப்படியான மழைப்பொழிவுகள் வருகின்ற நவம்பர் முதல் வாரம் முதல் பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. வடகிழக்கு பருவமழை பகுதி 3வது அறிக்கை வருகின்ற 25ஆம் தேதி வெளியிடப்படும். நேற்றைய தினம் வெளியிடப்படும் என எதிர்பார்க்கப்பட்டிருந்த நிலையில் அதற்கான காரணம் 5 நாட்களுக்கான டிலே காரணம் பார்த்திங்கன்னா ரெவென்யூ டிபார்ட்மெண்ட், வருவாய்த்துறை, பேரிடர் மேலாண்மை துறை மற்றும் மத்திய மாநில அரசாங்கத்துக்கு கீழ் வரக்கூடிய பல்வேறு துறைகள்கிட்ட அனுமதி பெற வேண்டியிருக்கிறது. ப்ரெசண்ட் ரிலீஸ் பண்ணுறதுக்கும் அனுமதி பெற வேண்டியிருக்கு. அதனால கொஞ்சம் டிலே ஆகலாம். 5 டேஸ், மேக்ஸிமம் 5 டேஸ், அந்த நெக்ஸ்ட்டு ஒரு 4 டேஸ் தொடர்ந்து லீவ் வருகிறது. அடுத்த 4 தினங்களுக்கு தமிழகத்தில் தொடர்ந்து விடுமுறை என்கிற காரணத்தினால இந்த பர்மிஷன் வாங்குறதுக்கு 4 டேஸ் டிலே ஆகும். 25 அன்னைக்கு நம்ம பார்ட் 3 அறிக்கை சமர்ப்பிக்கப்படும் என்பதை நான் தெளிவாக குறிப்பிட்டுக் கொள்கிறேன். அதில் சென்னைக்கான அறிக்கை, சென்னையிலையும் குறிப்பாக கடலூர் மற்றும் நாகப்பட்டினம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி இந்த டிஸ்ட்ரிக்ஸ்க்கு எந்த வகை எப்படிப்பட்ட நார்த் ஈஸ்ட் மான்சூன் இருக்க போகுது அப்படின்றத ஒரு ரிசல்ட்டு நம்ம சப்மிட் பண்ண போகிறோம். இதுதான் லாஸ்ட் அப்டேட்டாக இருக்கும் நார்த் ஈஸ்ட் மான்சூனோடையது. அதுக்கு பிறகு வரக்கூடிய அறிக்கையெல்லாம் பார்த்திங்கன்னா சிஸ்டம் ஃபோகாஸ்ட் இன் லாங் ரேஞ்ச் ப்ரெடிஷன் இன் எஸ்டிமி ப்ரெடிஷனாக தான் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதாவது மந்த்லி ஃபோகாஸ்ட்டும் இருக்கும். இதுதான் பார்த்திங்கன்னா முக்கியமான அறிக்கை. அந்த அறிக்கையில் தான் என்னென்ன நடக்க போகிறது, எப்படிப்பட்ட மழைப்பொழிவுகள் இருக்கலாம் அப்படின்றத அக்டோபர் மாதம் 25ஆம் தேதி வடகிழக்கு பருவமழையின் 3வது அறிக்கை சமர்ப்பிக்கப்படும். அதில் நம்ம தெளிவாக அந்த வீடியோவில் நம்ம பேசியிருப்போம். ஏற்கனவே நம்ம எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஆடியோ ரெக்கார்ட் பண்ணியாச்சு, வீடியோ ரெடி பண்ணியாச்சு. பர்மிஷன் ப்ரெஸ் அதாவது மீடியாவுக்கு அந்த துறையிலேருந்து மீடியாவுக்கு அந்த துறைக்கு ஃபார்வர்ட் பண்ணணும். அந்த ஒர்க் மட்டும் தான் நடந்துகிட்டு இருக்கு. அது கம்ப்ளீட் பண்ண பிறகு உங்களுக்கு 25 அன்னைக்கு வீடியோ ரிலீஸ் ஆகும் என்பதை நாங்கள் தெளிவாக குறிப்பிட்டுக் கொள்கிறோம். வடகிழக்கு பருவமழை பொறுத்தவரையில் அடுத்த 48 மணி நேரத்தில்
தமிழகத்தில் மீண்டும் தொடங்குவதற்கு, அதாவது மீண்டும் ஒரு முறை வடகிழக்கு பருவமழை அடுத்த 48 மணி நேரத்தில் தமிழகத்தில் தொடங்குகிறது. இந்த ஆண்டு தமிழகம், புதுச்சேரி, ராயல்சீமா, கேரளா, கர்நாடகா மற்றும் லட்சத்தீவு, மாலத்தீவு இந்த பகுதிகளுக்கு மழைப்பொழிவுகள் சராசரியாக இருப்பதற்கான தென்னிந்திய பகுதியில் சராசரியாக இயல்பாக இருக்கும். தென்னிந்திய மாநிலங்கள் என்று சொல்லக்கூடிய தமிழகம் மற்றும் கேரளா மற்றும் திருவனந்தபுரம், கொச்சின், கோழிக்கோடு, எர்ணாகுளம், இடுக்கி, வயநாடு உள்ளிட்ட பகுதிகளிலும் அதிகமான மழைப்பொழிவுகளும், இலங்கை மற்றும் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, விருதுநகர், ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் இந்த ஆண்டு மழைப்பொழிவு மிக அதிகமாக பதிவாகிறதுக்கான வாய்ப்பு என்பது வரக்கூடிய நாட்களில் இருக்கிறது. அதிகப்படியான மழைப்பொழிவுகளை பொறுத்தவரையில் நவம்பர் மாதம் முதல் வாரம் முதல் துவங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நவம்பர் மாதம் முதல் வாரத்திற்கு முன்கூட்டி வரக்கூடிய அக்டோபர் மாதம் 29ஆம் தேதி 30ஆம் தேதிகளில் அதற்கான சாதகமான நிலை ஏற்பட்டு பிறகு நவம்பர் முதல் வாரம் முதல் வலுவான தீவிரமான நிலையுடன் கூடிய தாழ்வு நிலைகள், தாழ்வு பகுதிகள் நம்மளை நோக்கி வரும். லோ ப்ரெஷர் கன்வெக்ஷன் வரும். இதன் காரணமாக அதிகப்படியான மழைப்பொழிவு வருகின்ற நவம்பர் முதல் 2, 3, 4 வாரங்களில் காணப்படும். அதற்கு பிறகு டிசம்பர் மாதம் முதல் 3 வாரங்களில் தென் மாவட்டங்களுக்கு சிறப்பான முறையில் நல்ல மழைப்பொழிவு பதிவாகும். இந்த ஆண்டை பொறுத்தவரையில் தென் மாவட்டங்களுக்கு மிக அதிகப்படியான மழைப்பொழிவும், டெல்டா மற்றும் வட மாவட்டங்களுக்கு மிக அதீதமான மழைப்பொழிவும் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மழைப்பொழிவை பொறுத்தவரையில் எல்லினோ காலகட்டங்களில் மிகவும் தாமதமாக தொடங்கியிருக்கிறது. தாமதமாக தொடங்கிய ஆண்டுகளில் மிக மிக அதிகமான மழைப்பொழிவு பதிவாகிருக்கின்ற காரணத்தினால அப்ராடிங் த சீசன் ஆஃப் த ஓல்டு கண்டிஷன்ஸ் ஆஃப் த சீசன் ஃபோர்காஸ்டிங் மெத்தட்ஸ் இன் 2023 நோ சான்சஸ். அதாவது அப்படியே நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. ஆனால் சேம் ப்ரீட் இருக்கலாம். இப்போ இயல்பை விட சற்று அதிகமாகவோ அல்லது இயல்பை விட மிக மிக அதிகமாகவோ மழைப்பொழிவுகள் தமிழகத்தில் இந்த ஆண்டு பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருப்பதாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இலங்கை அருகே வருகின்ற 26ஆம் தேதிக்கு பிறகு புதிய வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி ஒன்று உருவாகி வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக மழைப்பொழிவுகள் தமிழ்நாட்டில் 26ஆம் தேதிக்கு மேலும் தீவிரமடைவதற்கான வாய்ப்புகளும் காணப்படுகிறது. அடுத்த 24 மணி நேரத்தில் நாளை முதல் தமிழ்நாட்டின் திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தேனி, தென்காசி, தூத்துக்குடி மற்றும் ராமநாதபுரம், நாகப்பட்டினம், தஞ்சை, திருவாரூர், மயிலாடுதுறை மாவட்டங்களிலும், புதுச்சேரி, விழுப்புரம் மற்றும் சென்னை, செங்கல்பட்டு இந்த டிஸ்ட்ரிக்ஸ்லையும் பரவலாக மழைப்பொழிவுகள் காணப்படும். கோயம்புத்தூர் மற்றும் நீலகிரி, ஈரோடு உள்ளிட்ட டிஸ்ட்ரிக்ஸ்லையும் பரவலாக மழைப்பொழிவுகள் காணப்படும். முதல் கட்டமாக வடகிழக்கு பருவமழை துவங்கும் போது வலு குறைந்த நிலையிலே பருவமழை காணப்படும். படிப்படியாக வலு அதிகரித்து நவம்பர் முதல் வாரம் முதல் மழைப்பொழிவு தீவிரமடையக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்த பிறகு, அதாவது ப்ரெஸ் ரிலீஸ் வந்த பிறகு அதிகாரப்பூர்வமாக அக்டோபர் 25 அன்னைக்கு நார்த் ஈஸ்ட் மான்சூன் 2023 அந்த பார்ட் 3 அறிக்கை சப்மிட் பண்ணுவோம். ஓகே, கண்டினியூவாக வாட்ச் பண்ணுறதுக்கு தேங்க்யூ. மீண்டும் ஒரு விரிவான அப்டேட்ஸுடன் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.